ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே ஸ்பெஷல் பெப்பர் சிக்கன் எங்கள் வீட்டில் பண்ணது. ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இப்போ கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு கடுகோ வாசனை பொருளோ எதுவுமே தேவையே இல்லை. சீரகம் போட்டு பெரிய வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக அறுத்து வச்சுக்கோங்க. 2 பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 4-5 பச்சை மிளகா வந்து காரத்துக்காக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் எடுத்து நல்லா அரைச்சி அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு தான் இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டு. ஸோ இப்போ இந்த 1 கிலோ சிக்கனும் இதோட சேர்த்து நல்லா வந்து நம்ம கிண்டிக்கலாம். இதை நல்லா கிண்டிட்டணும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வந்து நம்ம போட்டுக்கலாம். எப்போ நம்ம சிக்கன் போடுறோமோ அப்போ தான் வந்து நம்ம உப்பு சேர்க்கணும். அப்போ தான் எல்லாத்தோடையும் சேர்த்து அந்த உப்பு வந்து சேரும். இப்போ உப்பு போட்டதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா ஏற்றி விட்டுட்டு நம்ம அந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வெளியில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருக்க மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போ ஒரு 15 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஸோ மேலாக கருவேப்பிலை தூவி விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் சிக்கன் வேகணும். ஸோ அதனால் நான் இன்னும் ஒரு 10 நிமிஷம் வந்து நான் மூடி போட்டு இதை நல்லா ஒரு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிரும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, பெப்பரை நம்ம எப்பயுமே அரைச்சி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்படி பண்ணுறதை விட ஃப்ரெஷ்ஷாக பிளாக் பெப்பர் எடுத்து என்ன பண்ணுவோம்னா நல்லா வந்து இடித்து அப்படியே நீங்கள் சேர்த்து பாருங்கள். அதோட டேஸ்ட்டு இன்னுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நான் எடுத்துகிட்டேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மேலாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவி விட்டுக்கிறேன். இப்போ நான் இடித்து வச்சுருந்த பெப்பரையும் எடுத்து இதோட மேலாக நிறையா சேர்த்துக்கிறேன். சேர்த்தா பெப்பர் சிக்கன் ரெடி.